முதல் குழந்தை இறந்த பொழுது இதை பற்றி தெரியலை, ஏதோ ஒரு காஃப் சிரப்பு அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் சப்சிக்வெண்ட்டாக அடுத்தடுத்து குழந்தைகள் வந்து மயக்கமடைகிறதும், ஏன்னா இது வந்து வாந்தி வயிற்று வலி வந்து அதுக்கப்புறம் கிட்னி ஃபெயிலியருங்கிற அளவுக்கு போய் இறப்புகள் ஆரம்பித்த உடனே தான் யார் மேனுஃபேக்சரர் பார்த்தீங்கன்னா நம்ம காஞ்சிபுரம் பக்கத்தில் சீசான் ஃபார்மசியூட்டிகல்ஸ்ங்கிற ஒரு கம்பெனி, ட்ரக் மேனுஃபேக்சரிங் கம்பெனி. அது ஒரு பாய்சனஸ், அது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா இண்டஸ்ட்ரியல் சால்வெண்ட் வந்து டைஎத்திலீன் கிளைக்கால். அது வந்து மனிதர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது, கன்சியூம் பண்ணாலே அது வந்து பாய்சனஸ் தான். ஒரு நூற்றாண்டு காலமாக இந்த உலகம் பூராவுமே பல காஃப் சிரப்பில் பல மருந்துகளில் இந்த கண்டாமினேஷன் கண்டுபிடிக்கப்பட்டு அந்தந்த நாடுகள் வந்து ஆக்ஷன் எடுத்து அதெல்லாம் தவிர்த்துட்டு வர்றாங்க. மிக மிக பெரிய அளவில் குறைச்சிட்டாங்க. இந்தியாவில் வந்து 1986 நடந்திருக்கு, மும்பையில் 1998 நடந்திருக்கு. ஏன் இப்போது 2019-20 ஜம்மு காஷ்மீர்லேயும் இமாச்சல் பிரதேசத்துலேயும் இதே டைஎத்திலீன் கிளைக்கான் பாய்சனிங் வந்து இந்த காஃப் சிரப்பு மூலமாக வந்ததாக அது இன்வெஸ்டிகேஷன்லாம் இருக்குது. இன்னும் கேஸ் முடியலை. 300 குழந்தைகள் வரைக்கும் இறந்துருக்கு. காஃப் தி ஃபைண்டிங் ஃபால்ட் வித் காஃப் சிரப் ஃப்ரம் இந்தியா. நியூஸ்பிக்ஸ் இந்தியா நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பு குறித்து பல விஷயங்களை பேசிக்கிட்டே வரோம். இன்றைக்கி நாம் எடுத்துக்கிட்ட மிக முக்கியமான தலைப்பு, குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய இரும்பல் மருந்து வந்து இன்றைக்கி ஒரு பெரிய விஷமாக மாறி இருக்குது. மத்திய பிரதேசில் கிட்டத்தட்ட 16 குழந்தைகள் வந்து இறந்துருக்காங்க. இது குறித்து நம்மோடு பேசுவதற்காக மருத்துவர் காசி இருக்காங்க, அவரோட பேசலாம். வணக்கம் சார். வணக்கம். மத்திய பிரதேசில் 16 குழந்தைங்க வந்து இருமல் மருந்து குடித்து இறந்துருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியான ஒரு தகவல் தான். குறிப்பாக தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் வேறு அரசியல் விஷயங்கள் பரபரப்பாக போயிட்டு இருந்த சூழலில் இந்த ஒரு முக்கியமான விஷயம் விவாதிக்கப்படவே இல்லை. இந்த 16 குழந்தைகள் இறந்ததற்கான காரணம் ஒரு மருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன மருந்து? இதை வந்து குழந்தைகள் பயன்படுத்தலாமா? எப்படி இந்த மருந்து மார்க்கெட்டுக்கு வந்தது? மருத்துவர் எப்படி இதை சஜஸ்ட் பண்ணார்? இந்த குழந்தைகளுக்குள்ளே காஃப் சிரப் இந்த சொல்லப்படுற இந்த மருந்து வந்து கோல்ட்ரிஃப் என்கிற வியாபார பேரில் ட்ரேட் நேமில் இருக்கக்கூடிய ஒரு மருந்து. அது வந்து ஒரு காஃப் சிரப்புக்கு தான். காஃப் சிரப்போட காம்பினேஷனாக 3 மருந்து, ஒரு 3 மருந்து கூட்டி இருக்குது. அதில் பேராசிட்டமால் இருக்குது, ஃபெனைலெஃப்ரின் ஹைட்ரோக்ளோரைடு இருக்குது, அதுக்கப்புறம் வந்து குளோர்ஃபெனிராமைன் மேலியேட்ஸ். இந்த 3 மருந்துலையுமே பேராசிட்டமால் வந்து ஜுரத்துக்காக கொடுக்குறது. மற்ற 2 மருந்துகளுமே வந்து கோல்டுக்கும் காஃபுக்கும் கொடுக்கக்கூடிய மருந்து. இது 3 மருந்தோட காம்பினேஷனாக உள்ளக்கூடிய ஒரு காஃப் சிரப். இந்த காஃப் சிரப் வந்து பொதுவாக இந்த நேமில் மட்டும் இல்லை, பல நேமில் இந்த காம்பினேஷன் ஆஃப் ட்ரக்ஸ் வந்து பல ட்ரேட் நேமில் பல கம்பெனிகளால் தயாரிக்கப்படுகிறது. இந்த கோல்ட்ரிஃப்ங்கிற கம்பெனியுமே வந்து இதை வந்து எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட பல வருடங்களாக இந்த பேரில் மார்க்கெட் பண்ணிக்கிட்டும் வர்றாங்க. அதே நேரத்தில் இந்த பிரச்சனை வந்து ஆரம்பித்து முதல் குழந்தை இறந்த பொழுது இதை பற்றி தெரியலை, ஏதோ ஒரு காஃப் சிரப்பு அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் சப்சிக்வெண்ட்டாக அடுத்தடுத்து குழந்தைகள் வந்து மயக்கமடைகிறதும், ஏன்னா இது வந்து வாந்தி வயிற்று வலி வந்து அதுக்கப்புறம் கிட்னி ஃபெயிலியருங்கிற அளவுக்கு போய் இறப்புகள் ஆரம்பித்த உடனே தான் மத்திய பிரதேச இதோட ட்ரக் கண்ட்ரோல் அத்தாரிட்டி என்ன பண்ணுறாங்க, இது என்ன சாம்பிள்ஸ் எல்லாம் செக் பண்ணுறாங்க. இது வந்து இந்த சாம்பிள்ஸ் எல்லாம் செக் பண்ணுறது யாருன்னா வந்து மத்திய சுகாதாரத்துறையினுடைய சென்ட்ரல் ட்ரக் ஸ்டாண்டர்ட் கண்ட்ரோல் ஆர்கனைசேஷன், CDSCOன்னு சொல்லுவோம். அவங்களோட இதுதான் வந்து செக் பண்ணுறாங்க. செக் பண்ணும்போது அங்கே உள்ள காஃப் சிரப் ஒட்டுமொத்த காஃப் சிரப் எல்லாம் செக் பண்ணுறாங்க. அதில் பல காஃப் சிரப் வந்து சேஃப் தான், ஒன்றும் அதில் கண்டாமினேஷன் இல்லை, ஒன்றும் பிரச்சனைக்குரிய பொருள்கள் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் 2 காஃப் சிரப் மட்டும் அது டெஸ்ட் பண்ணாத போதே அந்த அறிக்கையை வந்து கொடுத்ததாக சொல்கிறாங்க. அவங்க எல்லா காஃப் சிரப் சேஃப், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு.
அந்த 2 காஃப் சிரப்பில் ஒன்று தான் வந்து கோல்ட் இந்த ரிஃப்ங்கிறது. 2 காஃப் சிரப் டெஸ்ட் பண்ணாமலே டெஸ்ட் சொல்லிடுறாங்க. பண்ணாமலே அங்கே சொல்லிட்டதாக நியூஸ் சொல்லுது. ம். நியூஸ் பேப்பர்ஸில் போட்டிருக்கிறாங்க. ம். அந்த மாதிரி தான் செய்திகள் வருது. அந்த மாதிரி அதையே டெஸ்ட் பண்ண உடனே அந்த கோல்ட் ரிஃப்ங்கிற இது வந்து யார் மேனுஃபேக்சரர் பார்த்தீங்கன்னா, நம்ம காஞ்சிபுரம் பக்கத்தில் சீசான் ஃபார்மசூட்டிகல்ஸுங்கிற ஒரு கம்பெனி, ட்ரக் மேனுஃபேக்சரிங் கம்பெனி. அவங்க எவ்வளோ நாளாக இதில் இருக்காங்கன்னு தெரியாது. பட் ஆனால் நெடுநாட்களாக அவங்க வந்து இந்த காப் சிரப் உட்பட பல விஷயங்களை தயாரிச்சுட்டு வராங்கங்கிறது தான் சொல்கிறாங்க. அது உடனே வந்து தமிழ்நாடோட ட்ரக் கண்ட்ரோல் அந்த கண்ட்ரோலருக்கு அவங்க லெட்டர் எழுதுறாங்க. அவங்க வந்து இது எக்ஸாம் பண்ணி இது என்னன்னு கண்டுபிடிச்சு சொல்லுங்கன்றோட இவங்க டெஸ்ட் பண்ணிட்டு இதில் வந்து இந்த டைஎத்திலீன் கிளைக்கால்ங்கிற கண்டாமினன்ட் இருக்கு. அது ஒரு பாய்சனஸ். அது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, இட்ஸ் இண்டஸ்ட்ரியல் சால்வெண்ட். நம்மளோட பிரேக் ஃப்ளூயிட்லேயும் அப்புறம் பிளாஸ்டிக் மேனுஃபேக்சரில் அது மாதிரிலாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு அந்த ஆன்டிஃப்ரீஸ் இது இருக்குது. அதெல்லாம் ஆன்டிஃப்ரீஸ் ஆகாமல் பாதுகாக்கக்கூடிய சில பொருள்கள்லாம் தயாரிக்கிறதுக்கான ஒரு இண்டஸ்ட்ரியில் பயன்படுத்தக்கூடிய ஒரு கிளைக்கால் வந்து டைஎத்திலீன் கிளைக்கால்ங்கிறது. அது வந்து மனிதர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. கன்சியூம் பண்ணாலே அது வந்து பாய்சனஸ் தான். அது வந்து கண்டாமினேஷன்ங்கிற முறையில் மிக மிக குறைந்த அளவில் இருக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இந்த மருந்துகள் நான் சொன்னேன் இல்லையா, முதல்ல சொன்ன இந்த மருந்துகள் எல்லாம் வந்து தயாரிக்கிற போது ப்ரிசர்வேட்டிவ் என்கிற முறையிலேயோ அல்லது பைண்டிங் ஏஜென்ட்ஸுங்கிற முறையிலேயோ சில அடிட்டிவ்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அடிட்டிவ்ஸை யூஸ் பண்ணக்கூடிய காமனாக யூஸ் பண்ணக்கூடிய அடிட்டிவ்ஸ் வந்து கிளிசரின்னு ஒன்று காமனாக யூஸ் பண்ணுவாங்க. அந்த கிளிசரினும் இதில் வந்து கண்டாமினேட் ஆகிருக்கலாம். இந்த கிளிசரின் பயன்படுத்துகிற போது கிளிசரினுக்கு பதிலாக அதோட சீப்பர் ஆல்டர்னேட்டிவாக இதை கூட பயன்படுத்துறதுக்கான கலப்படமாக பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. கிளிசரின் வந்து காஸ்ட்லி. இந்த அதே குணங்களுடைய ஏன்னா இது எதுக்காக இதை சேர்க்குறாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு வளவளப்பு தன்மையோட ஒரு சிறப்புக்கு வேண்டிய ஒரு பைண்டிங் ஏஜெண்டாக இது வந்து கலர்லெஸ்ஸாக இருக்குது. டைஎத்திலீன் கிளைக்கால். கிளிசரனும் கலர்லெஸ். ஓடர்லெஸ்ஸாக இருக்குது. கிளிசரனும் ஓடர்லெஸ். டேஸ்ட் வந்து ஸ்வீட் டேஸ்ட்டாக இருக்குது. அப்படிங்கிற போது சிறப்பு கொடுக்குறபடியே அதுவும் குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது அது அட்ராக்டிவாக இருக்குங்கிறதுனால தான் இந்த பைண்டிங் ஏஜென்ட்டை யூஸ் பண்ணுறாங்க. கிளிசரின் யூஸ் பண்ணுறாங்க. அது காஸ்ட்லியாக இருக்கிற போது இதுக்கான இந்த மாதிரி அடல்ட்ரேஷனாகவோ கண்டாமினேஷனாகவோ இந்த டைஎத்திலீன் கிளைக்கால் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வந்து இன்று நேற்றல்ல, கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு காலமாக இந்த உலகம் பூராவுமே பல காஃப் சிரப்பில் பல மருந்துகளில் இந்த கண்டாமினேஷன் கண்டுபிடிக்கப்பட்டு அந்தந்த நாடுகள் வந்து ஆக்ஷன் எடுத்து அதெல்லாம் தவிர்த்துட்டு வர்றாங்க. மிக மிக பெரிய அளவில் குறைச்சிட்டாங்க அல்லது தடுத்துட்டாங்க. உதாரணத்துக்கு என்னன்னா, யூஎஸில் வந்து 1935-39 வந்து இந்த மாதிரி எபிசோடு வந்து ஒரு கிட்டத்தட்ட 50 குழந்தைகளோ 50க்கு 100 குழந்தைகள்கிட்ட இறந்து போயிருக்கு. இறந்த உடனே அவங்க அலர்ட் ஆகி என்ன இந்த அடல்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா, அப்போல்லாம் வந்து இவ்வளவு டெஸ்டிங் ஃபெசிலிட்டிஸாக இல்லாதப்போ கூட டைஎத்திலீன் கிளைக்கால்ங்கிறது ஒன்று அடல்ட்ரேஷன் அதை வந்து தடுக்கணும் பேன் பண்ணிட்டாங்க. அதுலேருந்து இது வரைக்கும் அங்கே ரிப்போர்ட்டட் ஈவெண்ட்ஸ் இல்லை. ஆனால் நம்ம இதில் பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் வந்து 1986 நடந்திருக்கு மும்பையில், 1998 நடந்திருக்கு. ஏன் இப்போது 2019-20 ஜம்மு காஷ்மீர்லேயும் இமாச்சல் பிரதேசத்துலேயும் இதே டைஎத்திலீன் கிளைக்கான் பாய்சனிங் வந்து இந்த காப் சிரப் மூலமாக வந்ததாக வந்து அது இன்வெஸ்டிகேஷன்லாம் இருக்குது. இன்னும் கேஸ் முடியலை. அதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. ஆனாலும் கூட இந்த தொடர்ச்சியாக வரக்கூடிய இந்த நம்மளோட விஜிலன்ஸ் இருக்கு இல்லையா, ஃபார்முக்கு விஜிலன்ஸுங்கிறது அந்தளவுக்கு சஃபிஷியண்ட்டாவோ எஃபிஷியண்ட்டாவோ இல்லை. இவ்வளோ பெரிய ஒரு மருந்து, இதில் இவ்வளோ பெரிய ஒரு ஃபால்ட் இருக்குது அப்படின்னும் போது இதை கண்காணிப்பதற்கான மெஷர்மெண்ட்ஸ் வந்து தமிழ்நாட்டிலையோ சரி சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்டேயோ இல்லையா? அப்படி இருந்திருந்தா இதை எப்படி வந்து அந்த மாநிலத்துக்கு ஏற்றுமதி பண்ணுறதுக்கு இந்த கவர்மெண்ட் அனுமதிச்சிருக்கோம் ஒன்று. இன்னொன்று, இது குறிப்பிட்ட ஒரு 16 குழந்தை அப்படின்னும் அப்புறம் குறிப்பிட்ட அந்த பகுதிக்கு தான் இது வந்து ஏற்றுமதி பண்ணப்பட்டிருக்கு. அப்போ தமிழ்நாட்டில் இது புழக்கத்தில் இல்லையா? இந்த தகவல் தெரிஞ்ச உடனே தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க. உடனே பேன் பண்ணணும், தடை செய்யணும், இனிமேல் புழக்கத்தில் இருக்கக்கூடாது. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு அறிவிப்பை விட்டுருக்காங்க. பெற்றோர்கள் கூட நீங்கள் உடனடியாக அவசரப்பட்டு யாரும் இந்த மாதிரி இருமல் மருந்தெல்லாம் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்காதீங்கன்னு. என்னோட கேள்வி என்னென்னா, மருத்துவர்கள் கட்டாயம் படிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் ரிஜிஸ்டர்டு
ப்ராக்டிஷியர்ஸ் கிட்ட தான் இந்த குழந்தைங்கள கொண்டு போய் பெற்றோர்கள் குடுக்குறாங்க. அவங்க சொல்றத அவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இதுல ரொம்ப இன்னசென்ட்டானவங்க இந்த பெற்றோர்களும், அத விட எதுவுமே தெரியாத அந்த அப்பாவி சின்ன குழந்தைங்க. இது வந்து 1, 2ன்னு இல்லாம இவ்ளோ பெரிய நம்பர் ஆகும்போது, இத யார் பொறுப்பேத்துக்கிறது? நிச்சயமாக அரசுகள் தான் பொறுப்பேற்றுக்கணும். ம். அரசுகளோட ஏஜென்சிஸ் இருக்கு இல்லையா? ம். அது வந்து அதுதான் நான் சொன்னேன். சஃபிஷியன்ட்டாவும் இல்ல, எஃபிஷியன்ட்டாவும் இல்ல. ம். அவங்களோட வேலைய வந்து அவங்க முறையாக பார்த்திருப்பார்களானால், ம். இது வந்து ஒரு ட்ரக் வந்து ஒரு அவங்களுக்கு லைசென்ஸ் வாங்குறபோது, மேனுஃபேக்சரிங் லைசென்ஸ் வாங்கும்போதே எல்லா தர சான்றிதழ்லாம் வாங்கி தான் பண்ணணும். ம். அது கன்டினியூஸ் மானிட்டரிங் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பேட்சுக்கும் ஒரு சாம்பிள் வந்து தே ஆர் மாண்டேட்டரிலி சென்ட் டூ திஸ் லேப் அன்டெஸ்டட். ம். அந்த மாரி டெஸ்டிங் நடந்து வந்திருந்தால், இத வந்து தவிர்த்துக்கலாம். நீங்க சொன்ன மாதிரி இப்ப இந்த கம்பெனியோட தயாரிப்புகள் வந்து இப்ப தமிழ்நாட்டுக்குள்ளேயே வேற முன்னாடி உள்ள பேட்ச் இருக்கலாம். ம். அதத்தான் இப்ப தடை பண்ணியிருக்காங்க. ஆனா இங்க வந்து இந்த பர்ட்டிகுலர் பேட்ச வந்து முதலாக இப்ப வந்து 2 மாநிலங்கள் தான் இப்ப அஃபெக்ட் ஆயிருக்கு. 2 மாநிலங்கள்ல ஒரு சில மாவட்டங்கள் அஃபெக்ட் ஆயிருக்கு அதிகமா. ம். அப்படிங்கிறபோது வந்து இங்கேருந்து அவங்க வந்து அந்த மாநிலங்களுக்கு அனுப்புவதற்கு ஒன்ஸ் அவங்க லைசென்ஸ் வாங்கிட்டாங்க, மார்க்கெட்டிங் லைசென்ஸ் வாங்கிட்டாங்கனாக்கா, தே கேன் சென்ட் டு எனிவேர் இன் இந்தியா. இந்த இது ஆக்சுவலி புதிதல்ல. நீங்க ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ 6 மாசம் முன்னாடி கூட அந்த பிரச்சனைகள் வந்துச்சு. நம்ம எக்ஸ்போர்ட் பண்ண மெடிசின்ல இந்த காஃப் சிரப் ஃப்ரம் இந்தியா இந்த இதுலயும் காம்பியாலயும், ம். உஸ்பெஸ்கிஸ்தான்லயும் அங்கே வந்து குழந்தைகள் இறப்புக்கு இது காரணமா இருந்ததுன்னு ஒரு நியூஸ் ரிப்போர்ட்டா இருக்கு. 2022ல. ம். கிட்டத்தட்ட 65 குழந்தைகள், 50 குழந்தைகள் ஒவ்வொரு கண்ட்ரிலயும் 2 இந்த கண்ட்ரிலயும் இறந்தாங்க. WHOவோட ஒரு ரிப்போர்ட் ஆமா, சொல்லுதுல, அந்த ரிப்போர்ட்டும் கூட 300 குழந்தைகள்ல இதுவும் இதுவும் இன்க்ளூடு. அந்த 300 குழந்தைகள் வரைக்கும் இறந்திருக்கு. ம். காப்ஸ் தி ஃபைண்டிங் ஃபால்ட் வித் த காப்ஸ் ஃப்ரம் இந்தியா. அப்போ நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணதுல வந்தது இது. இப்போ எக்ஸ்போர்ட்ஸுக்காவது இப்போ ஸ்டாண்டர்ட் எல்லாம் ஹையஸ்ட் ஸ்டாண்டர்ட்ஸ் ஆஃப் இது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பண்ணுறோம். நம்ம வந்து இந்த மாதிரி தேர்ட் வேர்ல்ட் கண்ட்ரீஸ்க்கு அல்லது வந்து ஒரு புவர் கண்ட்ரீஸ்க்கு வந்து வளர்கிற டெவலப்பிங் கண்ட்ரீஸ்க்கு அனுப்பக்கூடிய இந்த சாம்பிள்ஸில் தான் கண்டாமினேஷன் இருந்தது. இதே டைஎத்திலீன் கிளைக்கால் கண்டாமினேஷன் இருந்துங்கிற ரிப்போர்ட் வந்து 22ல வெல் எஸ்டாப்ளிஷ்டு. இப்போ ரீசெண்டாகவும் அந்த இஷ்யூ வந்தது 6 மாதம் முன்னாடியும். ம். ஆனால் ஒன்றும் பெரிய எஃபெக்ட் இல்லையே. அப்ப திருப்பி திருப்பி இந்த இஷ்யூ ரைஸ் ஆயிட்டே இருக்கு. ஆனா இத தடுக்கிறதுக்கான நடவடிக்கைகள் நடவடிக்கைகள் தான் இப்போ குறைந்தபட்சம் இப்பொழுதாவது நம்மளுடைய மத்திய அரசு அந்த மாதிரி சென்ட்ரல் ட்ரக் கண்ட்ரோல் அத்தாரிட்டி, ஹெல்த் மினிஸ்ட்ரிலாம் விழிச்சுக்கணும், கண் விழிச்சுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ம். அதுதான் வந்து கவர்மெண்ட் சைடு செய்ய வேண்டியது. இது வந்து இது மாதிரி எந்த ஒரு சிஸ்டம் தே ஷுட் டெவலப் அ சிஸ்டம். அந்த சிஸ்டம் வந்து இருக்க சிஸ்டத்தையுமே ஒழுங்கா ஒர்க் பண்ணணும். ம். ஒழுங்கா வந்து மானிட்டர் பண்ணணும். ம். அதே மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுறாங்க. வரிசையா குழந்தைகள் ஒரே பேட்டர்ன்ல காஃப் சிரப் அப்படித்தான் இதெல்லாம் கண்டுபிடிச்சது. ம். முதல் டெத் ஆகும்போதெல்லாம் கூட அவங்க அலர்ட் ஆகல. 1, 2 டெத் ஆகுது. நிறைய குழந்தைகள் வந்து திடீர்னு காஃப் சிரப் குடிச்சிட்டு வந்து அட்மிட் ஆகுறாங்கங்கிற போது அவங்களுக்கு இந்த வாய்ப்பு இருக்கலாம்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேஷன்ஸ் நடந்து எல்லாருமே வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆகி இறந்து போறாங்க. அப்படிங்கிற மாதிரி ஸ்டேஜில் வரும்போது தான் இது வந்து இந்த விசாரணை, இந்த நியூஸ் ரிப்போர்ட் எல்லாமே பெரிய அளவில் பேசப்படுகிற போல மாறியிருக்கு. ம். ஸோ அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிலாம் டாக்டர்ஸ்க்கு உண்டு. அது வந்து இப்போ மாதம் வரும்போது தே ஹேவ் டு ரிப்போர்ட். அதுதானே தவிர நேரடியாக இந்த மருந்தை ஏன் எழுதுனீங்கன்னு நம்ம டாக்டர் கேட்க முடியாது. பெற்றோர்களை பொறுத்தளவில் ம். ஒரு ஒரு வேண்டுகோளாகவும் நான் சொல்ல விரும்புவது என்னன்னு கேட்டிங்கன்னா, டாக்டர் ஒரு விஷயத்துக்கு ஒரு காஃப்னு ஒரு தடவை கூட்டிகிட்டு போகிறோம். எல்லா காஃபும் ஒரே மாதிரி இல்லை. காஃப்லேயும் நிறையா இருக்குது. அதுக்கு காஃப் வர்றதுக்கான காரணங்கள் நிறையா இருக்குது. இன்ஃபெக்ஷனில் ஆரம்பித்து அலர்ஜிலேருந்து ஏகப்பட்ட காரணங்கள் இருக்குது. நிறைய காரணங்கள் இருக்கும்போது ஒரு தடவை காஃப் சிரப்னு எழுதி வாங்கிட்டு போயிட்டு அதையே நம்ம வந்து வீட்டில் ஸ்டாக் மாதிரி வச்சுக்கிட்டு அப்பப்போ குழந்தை அழுதா கொடுக்குறது, தூங்குறதுக்கு கொடுக்குறது, காஃப் வந்தாலே கொடுக்குறது, கோல்டு பிடிச்சாலே கொடுக்குறதுன்னு செல்ஃப் மெடிகேஷன் எடுக்கிறது மிக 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 தவறு. இது ஒரு பாயிண்ட். 2வது ஒரு தடவை நம்ம எழுதி கொடுத்த ப்ரிஸ்கிரிப்ஷனையே வச்சுக்கிட்டு சக்ஸஸிவாக அடுத்தடுத்து போய் இதில் போய் நேரடியாக ஃபார்மசியில் போய் ஓவர் தி கவுண்டர் வாங்குறதும் தவறு, மிகவும் தவறு. இந்த ஓவர் தி கவுண்டர் சேல்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக பிளாக் பண்ணணும். ம். ஏன்னா ஒரு காஃப் சிரப்புக்கு போயிட்டு அவங்க இருமலாக இருக்குது குழந்தைக்கு ஒரு காஃப் சிரப் கொடுங்கன்னு கேட்டாங்கன்னா அவர் வந்து என்ன அவருக்கு தோணுதோ அதை எடுத்து கொடுப்பார். அவர் வந்து எங்கள் அளவுக்கு மாதிரி நாங்கள் வந்து படித்தவங்க மாதிரி அவங்க படித்தவங்க கிடையாது. அவங்க என்ன மெடிசின் எடுத்துக்கிட்டாங்களோ அதை எடுத்து கொடுப்பாரு. அவ்வளோதான், அதோட வேலை முடிஞ்சுது. ஒரு ஃபார்மசிஸ்டோட வேலை அவ்வளோதான். அந்த மாதிரி ஓடிசின்னு சொல்லுவோம், ஓவர் தி கவுண்டர்
எந்த மெடிசினுமே வாங்கக்கூடாது. ம். இது 2வது. ஏற்கனவே ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷனை வச்சு அதே மெடிசினை எல்லாத்துக்கும் சர்வரோக நிவாரணி மாதிரி வச்சுட்டு காஃப் வந்தாலும் கொடுக்குறது, கோல்டு வந்தாலும் கொடுக்குறது, ஃபீவர் வந்தாலும் கொடுக்குறது, எப்போ வந்தாலும் கொடுக்குறது. ம். அப்புறம் வந்து சம்டைம்ஸ் வந்து டோஸுமே தப்பாக கொடுக்குறது, ஓகே. எல்லாமே தவறு. ஓகே. ஸோ இது மாதிரி தவறுகள் செய்யாமல் இருக்குது சேஃப்டிக்கான இது. இவ்வளோ நேரம் எங்களோட கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப விரிவாகவும் முக்கியமான பல பதில்களை சொல்லியிருக்கீங்க. நன்றி சார். நன்றி.